வணக்கம். இது நம்ம அம்மம்மா வீடு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுவையான அடை தோசை. இந்த மெஷரிங் கப்பை வச்சு தான் இன்னைக்கு அரிசி பருப்பு எல்லா அளவையும் நான் எடுக்க போகிறேங்க. ஒரு பாத்திரத்தில் பச்சரிசி 1/2 கப், புழுங்கல் அரிசி ஒரு 1/2 கப், துவரம்பருப்பு ஒரு 1/4 கப் எடுத்துக்கோங்க. அப்புறம் கடலைப்பருப்பும் ஒரு 1/4 கப். இப்போ உளுந்தம்பருப்பும் ஒரு 1/4 கப் எடுத்துக்கோங்க. இப்போ பச்சைப்பருப்பும் ஒரு 1/4 கப், வெந்தயம் கொஞ்சம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணியில் நல்லா ஒரு 3 தடவை கழுவிக்கோங்க. இப்போது இந்த கழுவுன அரிசி பருப்பு கூட ஜீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு 4 எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போது 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா அரிசியும் பருப்பும் ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மிக்சியில் தான் அரைக்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்மளுக்கு மாவு ரொம்ப மையாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் பரப்பரான்னு இருக்கணும். இட்லி தோசை மாவு மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் இதை வச்சு சாப்பிட்றத விட அன்னைக்கே அரைச்சி அன்னைக்கே அடை தோசை சுட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டே தனிங்க. இது கூட ஒரு 4 பல்லு பூண்டு, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காய பொடி, உப்பு தேவையான அளவு, இவ்வளோத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி பார்த்து பக்குவமாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சிக்காதீங்க. இந்த மாதிரி பரப்பரான்னு இருக்கிற பதம் வரும்போது நிப்பாட்டிடுங்க. இப்போ இதை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். மாவு கட்டியாக தான் இருக்குது, அதனால் மிக்ஸி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியும் ஊற்றி நான் மாவை நல்லா கலந்துக்கிறேன். மாவு ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். கடாய் சூடானதும் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட கருவேப்பிலை, வெங்காயம், காஞ்ச மிளகா 1 4 கீறி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தாளித்ததை மாவு கூட போட்டு நல்லா கலந்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம அடை தோசை சுட ஆரம்பிக்கலாம். இது நல்லா சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தோசை மாவு ஊற்றி நம்ம தோசை சுட ஆரம்பிக்கலாம். இந்த தோசை ரொம்ப மொறுமொறுன்னு தின்னாக போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. இது கொஞ்சம் குண்டாக போடும்போது தான் நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தோசை நல்லா கோல்டன் ப்ரௌனில் இருக்குது பாருங்கள். ஹெல்த்தியான சுவையான அடை தோசை ரெடி. அடை தோசைக்கு அடை அவியல் தான் பெஸ்ட் காம்பினேஷன்பாங்க சில பேர். சில பேர் கெட்டி தேங்காய் சட்னின்பாங்க. நான் இன்னொரு காம்பினேஷனும் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் வெல்லமும் கொஞ்சம் வெண்ணையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.